ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ பூரிப்படைந்து மகிழ்ந்து புன்னகை செய்யும்படி உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னுடைய வாழ்க்கையவே இனிதானதாக மாற்றப் போகிறேன். மாங்கல்ய வரம் கேட்ட பிள்ளைகளுக்கு முழு மனசோடு ஆசீர்வதிச்சு அவர்களுக்கு பிடித்த துணையையே அவர்களிடம் ஒப்படைப்பேன். அதே போல குழந்தை வரம் கேட்ட பிள்ளைகளுக்கும் குறைவின்றி குழந்தையாய் நானே வந்து பிறக்கப் போகிறேன் என் செல்லமே. உன் சாயப்பா மேல நீ என்னதான் பக்தியும் பாசமும் வச்சிருந்தாலும் என்னை பார்ப்பதற்கு உன்னால் அடிக்கடி வர முடியலன்னு எனக்கு தெரியும். கவலைப்படாத, நீ அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உன்னை பார்ப்பதற்கு நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். சோதனைகள் அதிகமாக இருக்கே, எப்போ என் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்குன்னு தானே நித்தமும் யோசித்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சோதனைகள் அதிகமாக இருக்கிற உன் வாழ்க்கையிலே சுகத்தை மிக பெரிய அளவில் கொண்டு வர்றேன். கவலைப்படாத, எல்லாமே நன்மைக்கு தான். உன்னுடைய எல்லா சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகுது. பொறுமையாக இரு என் செல்லமே. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் கண் முன்னாலேயே உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாக தானே இருக்கும். உன் துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த சாயப்பாவின் அருளால் உனக்கு நல்லது நடக்கும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் இது நிச்சயமாக சரியாயிடும். என் சாயப்பா எனக்கு சரி செய்வார். இதுவும் கடந்து போகின்ற நம்பிக்கையோடு என்ன நீ விரும்பியதை நான் உனக்கு தர முடிவு செய்துவிட்டேன் என் செல்லமே. இப்போது குழப்பத்தோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கிற ஓ வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக உனக்கு தரத்தான் போகிறேன். தேவையில்லாமல் மனம் கலங்க வேண்டாம். என் அருளால் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகுது. நடந்ததை நினச்சி நீ வருந்தியதெல்லாம் போதும். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற இன்பங்களை அனுபவிக்க தயாராக என் செல்லமே. வருகின்ற காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமாக இருக்க போகுது. நீ வேண்டி கேட்ட அனைத்தையும் உன் சாயப்பா விரைவிலேயே கொடுக்க போகிறேன். என் அன்பு பிள்ளையான உன்னை சோதித்தேனே தவிர ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? உன்னை சுற்றி இருக்கிறவங்களை எல்லாருமே சொல்படி நடந்து விடுகிறார்களா என்ன? அவர்கள் வாயளவில் ஒன்றும் வார்த்தையில் ஒன்றுமாகத்தான் இருக்கிறாங்க. அதாவது உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே உன் மேலே அன்பாக இருக்கிற மாதிரி பேசக்கூடிய நபர்களின் உறவை விட்டு விலகிவிடு என் செல்லமே. நீ போகக்கூடிய பாதை சரியாக இருந்தால் வேகமாக இல்லை மெதுவாக ஓடினாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சாயப்பா மீது நீ நம்பிக்கையுடன் இருக்கும்போது உனக்கான தன்னம்பிக்கையும் தைரியமும் துணிவும் தானாகவே வந்துடும். இனி நீ உன் மனசாட்சிக்கு நேர்மையாக இருந்தால் மட்டும் போதும். யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் செல்லமே. உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய உன் சாயப்பா நான் சொல்கிறேன். நல்லவனாகிய உனக்கு ஒருபோதும் பாவம் சேராது. அதே போல் உனக்கு கெடுதல் செய்யும் கெட்டவர்களுக்கும் புண்ணியம் சேர நான் விடமாட்டேன். நீ எப்போதும் இதே போல நல்ல பிள்ளையாக நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. கர்ணனைப் போல ஒரு நல்ல நண்பனும் நல்ல நட்பும் நல்ல உறவும் உன் அருகில் இருக்கட்டும். ஆண்டவனை எதிர்த்தாலும் உனக்காக உயிரை தரக்கூடிய அந்த நட்பு கொண்ட மனிதர்களை உன் அருகிலேயே வைத்துக்கள். உன் வாழ்க்கையிலேயும் உன்னுடைய சூழ்நிலைகளையும் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நினச்சி கவலைப்படாத என் செல்லமே. இனி நடக்க போகிறதெல்லாம் உனக்கு நல்லதாக தான் இருக்கும். இன்னும் சற்று நேரத்திலேயே நீ எடுத்த முயற்சிகளின் பலனாக மாபெரும் மகத்தான வெற்றியை உனக்கு கொடுக்க போகிறேன். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. இதுநாள் வரை கஷ்டமாக இருந்த ஓ வாழ்க்கை இனிமேல் பிரகாசமானதாக ஜொலிப்பானதாக உன்னை ஜெயிக்க வைக்கக்கூடியதாக மாறப்போகுது. நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் திருப்பங்கள் உன் வாழ்வில் வந்து சேரும். அதுவரைக்கும் பொறுமனமே. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் தேவையல்லவா? நீ எங்கே போனாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உன் சாயப்பா நான் உனக்கு முன்னால் நிற்பேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் உன் வாழ்வில் வந்து சேரும் நம்பிக்கையோடு இரு. நீயே உன் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்களை நான் நிகழ்த்தி காட்டுறேன். ஆனந்தத்திலும் நிறைந்த மன நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய வெற்றி என்பது உனக்கு ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்போது உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொண்டு உனக்கான நல்லதை செய்ய துடிக்கும் உன் சாயப்பா நான் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுப்பேன். நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி முடிப்பேன். நல்ல வாழ்க்கையை நீ வாழ்வாய்.